தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது, அப்படியே சொல்லிட முடியாது. தேவர் மகன் ஒரு படம், அந்த படம் எதை சொல்ல வருது? படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு, 2.5 மணி நேரத்தை விடு, 2 மணி நேரத்தை விடு, கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலஹாசன். நாசரன் தலையை வெட்டிடுறாரு, உருண்டு போச்சு. பெரிய அருவாளை தூக்கிட்டு வர்றாரு. சாதாரண இல்ல, குலதெய்வம் கோயில்ல வச்சிருக்க பெரிய அருவா, வீச்சு அருவா தூக்கிட்டு இப்படி வந்துகிட்டு இருப்பாரு. ஏத்த மாதிரி பெரியத்தா போகுது. படத்தை மொத்தமா கழிச்சு விட்டுரு. பெரியாத்தா போய்கிட்டு இருக்கும்போது அவரு அண்ணன் கமலஹாசன் உடம்புல ரத்தம், சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம். இங்க ஓடி வந்த அந்த கிழவி பெரியாத்தா, ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதேன்ட்டான். இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது. நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதே. தெய்வம் யாரு வேலைய கொண்டு போச்சு பாத்தியா?